Hello friends, welcome back to our channel PETZZZZ. இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, காக்டெயிலுக்கு சரியா டெயில் ஃபெதர்ஸ் வளராம அரைகுறையா வளர்ந்துருந்துச்சுன்னா அதை எப்படி சரி பண்ணி அழகா ஃபெதர்ஸை க்ரோத் பண்ண வைக்கிறது அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போறோம். பொதுவாக காக்டெயிலோட ஃபெதர்ஸ் ப்ராப்ளம்க்கு எந்த ஒரு மெடிசனும் தேவையில்லை. ஜஸ்ட் ஒழுங்காக வளராத ஃபெதர்ஸை ஃபுல்லாக நம்ம ப்ராப்பராக பிடுங்கி விட்டாலே போதும், திருப்பி அழகாக க்ரோத் ஆயிரும். ஸோ அதை எப்படி ப்ராப்பராக ப்ளக் பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் வளர்க்குற பேர்ட்ஸுக்கும் சரியாக ஃபெதர்ஸ் வளராமல் அரையும் குறையுமா ஃபெதர்ஸ் வளர்ந்துருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. காக்டெயில் ஹேண்ட் ஃபீடிங் சிக்கு வாங்கி டேர்ம் பண்ணணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களா? அப்ப சிக்கு வாங்குறதுக்கு முன்னாடி மறக்காம கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு லிங்க் இருக்கும். அந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் வாங்குங்க. ஒரு ஹெல்தியான சிக்கை எப்படி பார்த்து வாங்குறது அப்படின்ற டீடைல்ஸை தெளிவா அந்த வீடியோல நாங்க சொல்லியிருக்கோம். நம்ம ஃபார்ம்லையும் காக்டெயில் சிக்ஸ் வந்து சேல்ஸ்க்கு இருக்கு. ஸோ உங்க யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல எங்களோட கான்டாக்ட் நம்பர் இருக்கு, கால் பண்ணுங்க. இந்த கேஜில் இருக்க 4 பேர்ட்ஸும் அல்பினோ வெரைட்டி காக்டெயில் தான். 2 அல்பினோ பெர்ல், ஒரு அல்பினோ மிஸ்மார்க், அப்புறம் ஒரு அல்பினோ ஃபான். எல்லா பேர்ட்ஸ்க்கும் ஃபெதர்ஸ் நல்லா க்ரோத் ஆயிருக்கும். ஆனா அந்த அல்பினோ ஃபானுக்கு மட்டும் ஃபெதர்ஸ் சரியாவே க்ரோத் ஆயிருக்காது. பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். அந்த பேர்டு வந்து ஒரு 1 year ஓல்டு மேல். ஆனா பார்த்தா அப்படி தெரியவே தெரியாது. இதுக்கு என்ன ரீசன் பார்த்தோம்னா அதோட ஃபெதர்ஸ் ப்ராப்ளம் தான். ஸோ அந்த காக்டெயிலோட ஃபெதர்ஸ் ப்ராப்ளமை இப்போ நம்ம எப்படி சரி பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். முதல் ரெக்க அடிபடாமல் அந்த காக்டெயிலை நம்ம சேஃபாக பிடிச்சிருவோம். ஒரு வழியா சேஃபா பேர்டை பிடிச்சாச்சு. இப்போ பேர்டோட ஃபுல் ஸ்ட்ரக்சரை பாருங்க. 2 விங்ஸும் நல்லா க்ரோத் ஆயிருக்கும். ஆனா கீழே அதோட வால் சரியா வளராம அரையும் குறையுமா வளர்ந்துருக்கும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா சரியா வளராத அந்த எல்லா ஃபெதர்ஸையும் பிடுங்கி விட போறோம். ஃபெதர்ஸை பிடுங்கும் போது பேர்ட்ஸுக்கு வலிக்கும்னு நீங்க நினைச்சு ஃபீல் பண்ணாங்கன்னா கண்டிப்பா பேர்ட்ஸுக்கு வலிக்காது. ஸோ நீங்க தைரியமா ப்ரொசீட் பண்ணலாம். பேர்டை நல்லா கையில ஹோல்ட் பண்ணிட்டு ஒவ்வொரு ரெக்கையா மெதுவா பிடுங்கணும். முக்கியமான ஒன்று என்னன்னா மொத்தமா எல்லா ஃபெதர்ஸையும் பிடிச்சி பிடிங்கிறாதீங்க, ஒவ்வொன்றா பார்த்து பிளக் பண்ணணும். ஃபைனலாக எல்லா ஃபெதர்ஸையும் நம்ம ப்ளக் பண்ணியாச்சு. முக்கியமான விஷயம் என்னன்னா சென்டரில் ஒரு டெய்ல் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் காக்டெயிலோட மெயினான டெய்லு. அதை மட்டும் ப்ளக் பண்ணிடாதீங்க. மெயின் டெய்லுக்கு 2 சைடில் இருக்கிற ஃபெதர்ஸை மட்டும் ப்ளக் பண்ணால் போதும். தப்பி தவறி நீங்கள் மெயின் டெய்லை ப்ளக் பண்ணிட்டீங்கன்னா திரும்பி க்ரோத் ஆக பல மாதம் ஆகலாம். ஸோ கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஓவராலாக சரியாக வளராத எல்லா ரெக்கையும் ப்ளக் பண்ணியாச்சு. மொத்தம் நம்ம எத்தனை ஃபெதர்ஸை ப்ளக் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக 11 ஃபெதர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நம்ம ஃபெதர்ஸை ப்ளக் பண்ணதுக்கப்புறம் 2 or 3 monthsலேயே திரும்பி அழகாக எல்லா ஃபெதர்ஸும் க்ரோத் ஆயிரும். வீடியோவோட லாஸ்ட் மினிட்டுக்கு வந்தாச்சு. ஃபெதர்ஸை ப்ளக் பண்ணதுக்கப்புறம் பேர்டு இப்போ என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு பார்த்துருவோம். பேர்டுக்கு எந்த ஒரு குறையும் இல்லை, அதுபிசாமல் இருக்குது. பறக்குமா பறக்காதா அப்படின்னு ஒரு டவுட் இருந்துச்சுன்னா அந்த டவுட்டே வேணாம், நல்லாவே பறக்கும். சரியா 2 மாசத்துல டெய்ல் ஃபுல்லா வளர்ந்துரும். ஸோ உங்ககிட்டயும் இந்த மாதிரி ப்ராப்ளமோட காக்டெயில் இருந்துச்சுன்னா நீங்க பயப்படாம நான் இந்த வீடியோல பண்ண மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்க. காக்டெயிலுக்கு மட்டும் இல்ல, பட்ஜீஸ், ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ், கனூர், இந்த மாதிரி எல்லா பேர்ட்ஸுக்குமே இந்த டெக்னிக் வந்து பொருந்தும். ஸோ உங்ககிட்டயும் இந்த மாதிரி டெய்ல் ஃபெதர்ஸ் ப்ராப்ளமோட காக்டெயில் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போட்டுருங்க. இதே மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாபிக்கோட நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க.